1/2 கிலோ சிக்கன் நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. இதில் வந்து சிக்கன் மசாலா, சில்லி பவுடர், மல்லிப்பொடி, பெருஞ்சீரக பொடி, ஜீரகப்பொடி இவ்வளவும் அவசியத்துக்கு ஆட் பண்ணிவிடுங்க. அவசியத்துக்கு சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு பகுதி லெமன் எடுத்து அதனுடைய ஜூஸ் மாத்திரம் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அவசியத்துக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். என்ன நம்ம கடைசியாக ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணும்போது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அதுக்கு வேண்டி தான் இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 1/2 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஷாலோ ஃப்ரை ப்ளஸ் வந்து டீப் ஃப்ரை எதுனாலும் ஓகே, நம்ம பண்ணிக்கலாம். இப்போ மரிச்சும் திருச்சியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சாசரில் எல்லாமே சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். சேவ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஆனியன், கொஞ்சமாக பச்சை மிளகு, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை போட்டு எல்லாம் கார்னிஷ்க்கு வேண்டி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிரும். ஓகே, பாய்.